இப்போ நார்மலாகவே நம்ம வீட்டில் உள்ள கிரைண்டரில் அரைக்கும் போது நீங்கள் அரிசி தனியாகவும் உளுந்து தனியாகவும் தாங்க போட்டு அரைக்கணும். அந்த மாதிரி போட்டு அரைக்கும் போது உங்களுக்கு பவர் கன்சம்ஷன் இல்லாமல் உங்களுக்கு டைமுமே ரொம்ப வேஸ்ட் ஆகுங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் தடுக்கிறதுக்கு தான் நம்ம எம்டிஎம்ல வெட் பல்வரைசர் இருக்குது. ஏன் இந்த வெட் பல்வரைசர் கொடுத்துருக்கோம், நான் கிரைண்டர்லேயே அரைச்சிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லலாம். வீட்டுக்கு ஓகே, ஆனால் இதுவே ஒரு பிஸ்னஸ் பண்ண போறீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப லாஸ் ஆகுங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை தடுக்கிறதுக்கு தான் இந்த வெட் பல்வரைசர் கொண்டு வந்திருக்கிறோம். இதில் நீங்கள் 1 ஹவருக்கு 40 கிலோ ஈஸியாகவே அரைச்சிக்க முடியும். அது அரிசி உளுந்தையும் போட்டே அரைச்சிக்க முடியுங்க. அதோடு சேர்த்து இதில் நாங்கள் பைப் அட்டாச்மெண்ட் கொடுத்துருக்கனால உங்களுக்கு உங்கள் மிஷினை ஈஸியாகவே கழுவிக்க முடியும். ஸோ இந்த மிஷின் வேணும், இதை பற்றி தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உடனே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.